ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, கேக்கு செஞ்சேங்க, ரவாடை ஆட்டம். கொஞ்சம் லேசாக ஓரத்தெல்லாம் சவுது போச்சு. ஆனாக்கா நல்லாயிருக்கு. இந்த சட்டியில் தான் வச்சேன். இங்கே பாருங்க, மற்றபடி நல்லாயிருக்கு. அப்படியே ஒட்டில் கொள்ளலை, டபக்குன்னு வந்துடுச்சு எல்லாமே. இந்த ஓரத்துக்கெல்லாம் லேசாக கொஞ்சம் கருக்குன மாரி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கு பாருங்கள். முந்திரி பாதாத்தெல்லாம் உடச்சி போட்டேன். இந்த சட்டியில் தான் வச்சேன். இந்த செட்டில் வச்சேன்னா நல்லா ஒட்டலை. நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். அது பாருங்க, நெய் எரியுங்களா? இதில் ஊற்றக்கூடாது ஆலிஸு.